வணக்கம் மக்களே, நீங்கள் பார்க்குறது கேட்குறது யோட் சேனல் கோயில் நான் யுவராஜ். ஸோ நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா புது வகையாக வந்து பார்த்திங்கன்னா நேச்சர் வ்ளாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நேச்சர் அண்டு அப்படியே அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சில ஃபிஷ்ஷஸ் பிடிக்கிறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வ்ளாக் எடுத்து போக போகிறேன். ஸோ அதோட ஃபர்ஸ்ட் வீடியோ தான் இது. இன்றைக்கி நம்ம ஆந்திராவில் இருக்க ஒரு டெம்பிளுக்கு வந்து போக போகிறோம். வீடியோ காலையில் ஒரு 5 மணிக்கு எழுந்து வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த இடத்துக்கு போயிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக அந்த இடத்துக்கு போய் மீன்லாம் பிடிச்சி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப நாள் ஆசை வண்டியில் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா டைம் லேப்ஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ பயங்கரமாக ஷேக்காகவும் ஐம் ரியலி சாரி. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரோடு அப்படி உங்களுக்கே தெரியும்ல. ஸோ அதனால் இந்த கோவில் பற்றி சொல்லணும் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பைரவர் அப்படிங்கிற ஒரு சாமியோட இது கோவில். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு தாண்டினோடனே ஆந்திராவில். ஸோ அந்த ஆந்திராவோட பார்டர் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் இருக்கும். ராமகிரி அப்படின்னு சொல்கிற ஒரு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் வந்து இருக்குது. ஸோ நான் வந்து ஒரு 4 இயர்ஸாக வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன். மாதம் அஷ்டமி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்து சீக்கிரமாக நானும் எங்கள் அப்பாவும் கம்பல்சரி போயிடுவோம். லாக்டவுனால் ஒரு வருஷமாக நாங்கள் வந்து போகல. ஸோ ஒரு வருஷம் கழித்து இப்போ தான் நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு போயிருக்கேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டாக்ஸாக தான் இருக்கும். பைரவை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் டாக்ஸ் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ கோவில் சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50-100 நாய்ங்க கிட்டே இருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே பார்க்கலாம் வாங்க. ஸோ கைஸ், சென்னையிலேருந்து பார்த்திங்கன்னா அந்த ராமகிரி போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து போக வேண்டியது இருக்கும். ஸோ வர்த் இட், ஓகேங்களா? ஸோ வந்து அங்கே போனீங்கன்னா அந்த மலை, அதுவும் விடிய காத்திர போகுதுனால இப்போ பாருங்கள் இந்த ஒரு ஷாட்டில் உங்களுக்கு அந்த மலை தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா அந்த பனி தான். ஸோ ரொம்ப ஷேக் ஆகும் கேமரா, ஐம் ரியலி சாரி. அண்டு நிறையவே வந்து பார்த்திங்கன்னா சினிமேட்டிக்கான ஷார்ட்ஸ்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு கிளிப் முடிஞ்சிடும், இன்னும் ஒரு 20 செகண்ட்ஸ் தான், அதுக்கப்புறம் முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஸோ நான் வந்து அங்கே மீனும் பிடிச்சேன். பட் மீன் பிடிக்கிறது நல்லா எடுக்க முடியல, ஐம் ரியலி சாரி. பட் நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு வந்துடும். இன்னொரு நாளைக்கு 4 அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 2 வீடியோ. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறீங்கன்னா எனக்கு நைட் நான் உட்காந்து எடிட் பண்ணிட்டு இருக்கேன். மணி 11 ஆகுது. ஸோ நாளைக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணுறேன் தானே. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு இல்லை 4 அன்றைக்கி சாயந்தரம் நான் வந்து அந்த வீடியோவும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சொல்கிறேன், ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கி என்னோடய கெட்டப். வண்டியில் வந்ததுனால தலை வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கலைஞ்சிருந்தது. ஸோ நம்மளோட மாஸ்கில் நம்ம லோகோ தெரியும். அண்டு அங்கே நிறைய பேர் நம்மளே குறுகுன்னு பார்த்தோன்னா கொஞ்சம் ஷையாக இருந்தது. இப்போது சினிமேட்டிக் ஷார்ட்ஸ்குள்ளே போகலாம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு இன்னும் வீடியோட வரும், ஓகேங்களா? ஸோ ஒரு வீடியோ வந்து நான் இப்போ காலையில் திரும்ப பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து இந்த வாய்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இதே போல் வந்து பார்த்திங்கன்னா நேச்சரோட வ்ளாக்ஸ், பாண்டில் போய் மீன் பிடிக்கிறது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, வ்ளாகிங் வந்து இருக்குன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணி வந்து எனக்கு தெரியும் பிடிச்சிருக்கா இல்லையான்னு. ஸோ தட் நான் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ வந்து மேக் பண்ணுவேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவில் வந்து ஒரு மலை நான் வந்து காமிச்சேன். ஸோ அந்த மலையில் வந்து ஒரு சின்ன இடத்த நான் வந்து ஏறிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக ரொம்ப ஹைட்டான இடம். இங்கே கேமராவோட ஆங்கிள் வந்து நான் சரியாக ஃபிக்ஸ் பண்ணல. ஏன்னா வந்து பேக் கேமரா இருக்குல்ல, ஸோ அதை வந்து ஆன் பண்ணிட்டேன். ஸ்க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா அதை கரெக்டாக பார்க்க முடியல. ஸோ அதனால தான் நான் வந்து இது ஃப்ரேம்லேருந்து வெளியே போயிட்டேன் அப்படின்னு நினச்சி திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா வேகமாக ஓடி வந்துட்டேன் இந்த இடத்துக்கு. அண்டு இங்கே தாங்க அந்த கோவில் பார்த்துக்கோங்க, இப்படி தான் இருக்கும். நீங்கள் வேணால் வந்து பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இந்தமாதிரி வ்ளாக்ஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. அண்ட் இதான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட், வெறும் கேக் தான். அண்டு கைஸ், இந்த வீடியோவில் தான் இந்த வீடியோ கண்டிப்பாக நான் பிடிச்சிருக்கேன் நம்புகிறேன். இதே போல் என்ன நல்ல உங்களோட ஆசமாக வீடியோ மீட் பண்ணது இருக்கும். ஹேவ் ஃபன் கைஸ். கரெக்டாக அவுட்ரோவோட பிஜிஎம் நல்லாயிருக்கும், என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.